வெல்கம் பேக் டு சென் vlogs. நான் உங்களில் ஒருவன் செந்தில். ஆக்சுவலி என்ன பிளான்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொல்ல போகிறது வந்து ஒரு கதை சுருக்கம். ரொம்ப ஃபாஸ்ட்டாக சொல்லணும், ரொம்ப கவனமாக கேட்டுக்காங்க. ஆக்சுவலி பிளான் என்னென்னா, சென்னையிலேருந்து ஊட்டியில் வரது தான் பிளான். அங்கேருந்து நம்ம 12 மணிக்கு கிளம்பலான்னு பிளான் பண்ணி பார்த்தா கடைசியில் 4 மணிக்கு தான் கிளம்புற மாதிரி ஆச்சு. அங்கேருந்து கிளம்பி நேராக ஊட்டி வரலான்னு பார்த்தா, ஆனால் ஊட்டியில் குன்னூர் தான் போகணுன்னு பிளான் மாறிடுச்சு. சரி, குன்னூர் தானே போக போகிறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்து வண்டி ஓடிட்டே வந்துகிட்டே இருக்கும். வரும்போது பார்த்திங்கன்னா சரியான வெயிலுங்க. சென்னை ஃபுல்லாக மழை, ஆனால் இந்த பக்கம் ஃபுல்லாக வெயில். அங்கேருந்து நேராக கிளம்பி வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் ஆல்வினோட தாத்தா வீட்டில் போய் லஞ்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கடைசியில் 4 மணி தான் போய் சாப்பிட்டு முடிச்சது வேறு லெவல் ஃபுட்டு அவர் ப்ரொவைட் பண்ணாருங்க. அதை முடிச்சுட்டு அங்கேருந்து வண்டி ஓட்டிட்டு வந்துட்டு இந்த குன்னூர் ரீச் ஆகிட்டு மலை ஏறும்போது பார்த்தா ஒரு பைசன் ரோட பிளாக் பண்ணிடுச்சு. எல்லோரும் க்ராஸ் பண்ணி போயிட்டாங்க. நம்ம ஃபுட்டேஜில் காமிக்கணுமே சொல்லி கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அதையும் கவர் பண்ணிவிட்டு அங்கேருந்து குன்னூரில் ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் சீக்கிரமாக இந்த லொக்கேஷனை கவர் பண்ணலான்னு பார்த்தா நைட்டு லேட்டாக தூங்குறது காரணமாக மறுநாள் காலையில் 10:11 மணிக்கு தான் எழுந்து அங்கேருந்து கிளம்பி பந்திப்பூர் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு அங்கேருந்து வண்டியை ஓட்டிட்டு பந்திப்பூர் போயிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு சஃபாரி என்னை பிக் பண்ணோம். 2:55 அப்போ ரீச் ஆகிட்டேன். ஆனால் ரீச் ஆன இடம் பார்த்தீங்கன்னா பழைய இடத்துலேருந்து மாற்றி 7 கிலோமீட்டர் தள்ளி வச்சிட்டாங்க சஃபாரி ஜோனை. திருப்பி அங்கேருந்து போய் பார்க்குறதுல 3:10 மணி. ஸோ 3 மணி சஃபாரி கேன்சல் ஆகிடுச்சு. அங்கேருந்து என்ன பண்ணேன், 4 மணி சஃபாரி புக் பண்ணி அதில் ஆல்வின் அலாஷியஸ் எங்கள் ஃப்ரெண்டோட அப்பா வண்டி வரும், அந்த வண்டியில் சஃபாரி போகலாம், ஏன்னா தெரிஞ்ச பர்சன் ஆச்சுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அவர் வண்டி கிடைக்கல, வேறு ஒருத்தர் முஜீப்ன்ற ஒருத்தர் வண்டி தான் கிடச்சிது. அந்த வண்டியில் ஏறி ஃபாரஸ்ட் உள்ள போயிட்டு எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு பந்திப்பூர்லேருந்து 6 மணிக்கு இறக்கி விட்டாங்க திருப்பி சஃபாரி ஜோனில். அங்கேருந்து பைக் எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு மேலே இருந்துச்சு. ஸோ பந்திப்பூர் டு ஊட்டி லொக்கேஷன் போட்டால் 53 கிலோமீட்டர் காமிக்குது. அந்த 53 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் வந்து டென்ஸ் ஃபாரஸ்ட்டு ஃபுல்லாக அனிமல் ஜோன் சுற்றுற இடம். அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 2 பக்கமாக டார்க்காக இருக்குது. ஹெட்லைட் வெளிச்சம் மட்டும் தான். சைடில் பார்த்தா குண்டாக லைட் வெளிச்சம் மாதிரி தெரியுதுன்னு சொல்லிட்டு லைட் அடிச்சு பார்த்தா ஃபுல்லாக காட்டெருமை கூட்டம் நிற்குதுங்க. சரி, நம்ம அப்படியே ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஃபுட்டேஜில் கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதையும் கவர் பண்ணிவிட்டு ரொம்ப பயங்கர பயத்தோடு அந்த ரோட்டில் ஓடிட்டே வந்தேன். ஏன்னா ரோடு எக்ஸ்டெண்ட் ஆகி போயிட்டே கிட்டத்தட்ட 40 கிலோமீட்டர் டீப் ஃபாரஸ்ட் உள்ளே வந்துட்டு அப்புறமா அங்கேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் சரியான ஸ்டீப் ஏர்பின் பெண்டு அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து ஊட்டியிலேருந்து ராஜேஷ் சென்டர் ஒருத்தரை மீட் பண்ணிவிட்டு ஊட்டியில் என்னென்ன அன்எக்ஸ்ப்ளோர் பண்ண இடம்ன்ற டீட்டெயிலை கலெக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து குன்னூர் வந்து படுத்து தூங்கிட்டு சரி விடிய காலையில் கிளம்பி காட்டேரி டேம் பார்த்துட்டு அங்கேருந்து சென்னை போகலான்னு பிளான் பண்ணி திருப்பி படுத்து தூங்கினா மறுநாள் எப்பவும் போல் 10 மணிக்கு தான் எழுந்தேன். சரி 10 மணிக்கு எழுந்துட்டு அங்கேருந்து காட்டேரி டேம் வந்தேன். காட்டேரி டேம் வந்தால் நான் வந்து பார்த்தாலும் ஒன்றுமே இல்லை, அங்கே ஒரு லேக்கு தான் இருந்தது. சரி, அங்கேருந்து திரும்பி வெக்ஸ் ஆகிட்டு அங்கே திரும்பி வரும்போது ஒரு ஆர்மி மேன் இருந்தார். ஆர்மி மேன்கிட்ட கேட்டேன் காட்டேரி டேம் எப்படி போனேன்னு. ஆக்சுவலாக இங்கே 2 இருக்குது, இது வந்து லேக்கு, இன்னொரு 500 மீட்டர் போனீங்கன்னா காட்டேரி டேம் இருக்குன்னு சொன்னார். சரி, என்ன பண்ணுறது, அங்கேருந்து வண்டி ஓட்டிட்டு போனால் காட்டேரி டேம் போனால் அது வேறு லெவல் லொக்கேஷனுங்க. நம்ம எதிர்பார்த்த இடம் மிஸ் ஆகி போனால் கூட கவலை இல்லை. எதிர்பார்க்காத இடம்னா நம்ம கண்ணில் மாட்டும் போது தான் இப்போ திறந்து பாருங்கள், எதிர்பார்க்காம டப்புன்னு டோரை திறந்தாரு பாருங்கள், அது மாதிரி ரொம்ப அழகான லொக்கேஷன். அதை முடிச்சுட்டு இங்கே ஒரு டீ பிரேக்கை முடிச்சுட்டு இப்போ பேக் டு சென்னை மேப் போட்டு பார்த்தா கிட்டத்தட்ட 548 கிலோமீட்டர் 10 hours 13 minutes வருதுங்க. இப்போ சென்னை தான் போயிட்டுருக்கோம். இதுதாங்க கதை சுருக்கம். இப்போ வரப்போகிற வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ராவல் சென்னை டு குன்னூர் டு பந்திப்பூர் டு அகெயின் ஊட்டி டு குன்னூர் டு சென்னை. இந்த வீடியோ தான் நீங்கள் லைனாக பார்க்க போகிறீங்க ஒரு எபிசோடாக. கீப் வாட்சிங் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் தயவு செஞ்சு. ஏன்னா என்ஜாய் பண்ணுறது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களுக்காக கொஞ்சம் ஸ்ட்ரகிள் எடுத்தோம் நான் பண்ணிகிட்ருக்கேன், நிறையா ரிஸ்க் எடுத்து. ஃபாரஸ்ட் ஜோனில் வண்டி ஓட்டிகிட்டு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள், தயவு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வெல்கம் பேக் டு சென் vlogs. இதுக்கப்புறம் மோட்டோ vlog கண்டினியூ பண்ணுறேன். பாய். ஓகே, இப்போ குன்னூரில் இருக்கோம். இங்கேருந்து சென்னை போகணும். டோட்டலாக 547 கிலோமீட்டர்ஸ் காமிக்குது. 10 hours 11 நிமிஷம் டோட்டல் ட்ராவல் டைம் காமிக்குது. சென்னை எப்போ ரீச் ஆகணும், அதாவது என் வீட்டுக்கு 9:15 மணிக்கு ரீச் ஆகுன்ற மாதிரி காமிக்குது. ஆக்சுவலாக சோலோ ரைடில் எனக்கு இதுதான் ஹையஸ்ட் டிஸ்டன்ஸ். நான் சோலோவாக போயிட்டு இதுக்கு முன்னாடி போயிருக்கேன் ஒரு 400 கிலோமீட்டர்ஸு. அண்ட் நந்தி ஹில்ஸ்லேருந்து பெங்களூர் நந்தி ஹில்ஸ்லேருந்து வந்திருக்கேன் 2 years பிஃபோர். இப்போ வந்து ஆல்வன் இங்கேயே ஸ்டே பண்ணிட்டாரு. நான் தனியாக சென்னை போகணும். ஸோ சோலோவாக இப்போ தான் இந்த டிஸ்டன்ஸ் தான் கொஞ்சம் லாங்கான டிஸ்டன்ஸ் எனக்கு இப்போதைக்கு. இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் பெரிய டிஸ்டன்ஸ்லாம் சோலோவாக கவர் பண்ண வேண்டியது வரும். எல்லாம் காலத்தோட கருணை அது அமைஞ்சால் மட்டும்தான் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அண்டு நம்ம எங்கெங்கேயோ பார்க்கணுன்னு வரோம், ஆனால் காலம் நம்மள எங்கெங்கேயோ கூட்டிகிட்டு போகுது. இந்த காலத்தோட பயணத்தில் நான் பயணிக்கிறேன்னா என் கூட சேர்ந்து நீங்களும் பயணிக்கணுன்ற ஆசை எனக்கு ரொம்பவே இருக்குது. என்ற காரணத்தால் தான் சென் vlogsனு ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி vlog பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ வேறு என்ன இருக்குது சொல்கிறதுக்கு. லெட்ஸ் என்ஜாய் த நேச்சர், என்ஜாய் த ரைட், என்ஜாய் த லைஃப். லைஃப் இஸ் ஷார்ட்.
ஓகே, கீப் வாட்சிங். இப்போ நம்ம இருக்க அட்மாஸ்பியருக்கும் நம்ம இருக்க லொக்கேஷனுக்கும் நம்ம இருக்க கிளைமேட்டுக்கும் எனக்கு பாடணும்னு தோன்ற ஒரு பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டு இருக்குங்க. ஆனால் பாடுறதுக்கே தகுதி இல்லாத வாய்ஸுன்றது என் வாய்ஸுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, இருக்க அட்மாஸ்பியருக்கு பாடணும்னு தோணுது. என்ன பாட்டு தெரியுமா? ஒரு நிமிஷம். சிறு சிலுவென குளிர் அடிக்குது சிறு அரும்புகள் மலர் வெடிக்குது வண்ணம் விட்டு வண்ணம் வந்து மரங்குத்தி மனம் விட்டு சிரிக்கின்றது. ராஜாதி ராஜாவில் நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அவரோட பாட்டு தாங்க இப்போ இருக்க அட்மாஸ்பியருக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். ஸோ நீங்கள் இதில் வாய்ஸை பார்க்காதீங்க தயவு செஞ்சு. அட்மாஸ்பியர் தகுந்த மாதிரி ஒரு பாட்டு பாடணும்னு தோணுச்சு, அதை பாடினேன். அதை மட்டும் என்ஜாய் பண்ணுங்கள். கீப் வாட்சிங். வேறு லெவல் ஃபால்ஸுங்க. குன்னூர் டு சென்னை போயிட்டுருக்கேன். அண்டு வேறு மாதிரி இருக்குது பாருங்களேன். இங்கே மேட்டுப்பாளையம் இறங்கிட்டு இருக்க மலையில் இந்த ஃபால்ஸை பார்த்தவொன்னு நிறுத்தணும்னு தோணுச்சு. நிறுத்தி எடுத்துட்டேன் வீடியோ. கோடை கால காற்றே குளிர் தென்றல் பாடும் பாட்டே இசையூரும் லலலாலா லலலாலா லலலாலா. கோடை கால காற்றே குளிர் தென்றல் பாடும் பாட்டே. இது மாதிரி நீங்கள் பாட்டு ரோட்டில் நிற்கிறீங்களே, வண்டி வந்தால் என்ன பண்ணுறது? ஓரமாக போகலாம்ல நீங்கள். வண்டி வந்தாலும் ஓரமாக போகிறீங்களா? இப்போ எவ்வளோ நல்ல புள்ளியாக ஓரமாக உட்காருங்க. அதே மாதிரி உட்காருங்க. கொஞ்சம் மேப்பை காமிக்கிறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு ரூட்டு தெரியுதுங்களா? ஐயோ, இப்போ அப்படியே இந்த பக்கம் திரும்பும்போது உங்களுக்கு தெரியும் பாருங்கள் மேப்பு. ஃபுல்லாக ஏர்பின் பெண்டு தாங்க. இப்போ திரும்பும்போது வரும் பாருங்கள் அழகா. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? குறுகிய பாலமா? ஓ வாவ், எவ்வளோ அழகாக இருக்குது. அண்டு சிட்டி தெரிய ஆரம்பிச்சிச்சுங்க லைட்டாக. இங்கேருந்து குறுகிய பாலம் மிக வேகம் குறைவாக செல்லவும்னு போட்டிருக்கு. சிட்டி தெரிஞ்சிச்சு. ஊட்டிலேருந்து இறங்கிட்டு இருக்கோம். குன்னூர் தாண்டி வந்துட்டுருக்கோம். மேட்டுப்பாளையத்துக்கு எனக்கு தெரிஞ்சுன்னா இன்னும் ஒரு 10-15 கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வா, என்ன அழகான ஒரு பிரிட்ஜ் பாருங்களேன். இங்கே சூப்பராக இருக்குல்ல. இதை தான் சொல்லியிருந்தாங்க குறுகிய பாலம்ன்ட்டு. சாமியாக இருக்குது. அதுதான் இன்னொரு 10-15 கிலோமீட்டர் நம்ம ஹில்ஸை விட்டு இறங்கி நார்மல் ரோடுக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறமா வண்டியை க்ரூஸ் பண்ண ஆரம்பிக்க வேண்டியது தாங்க. பெட்ரோல் வந்து 4 பாயிண்ட் தான் இருக்குது. கையிலையும் கேஷ் எதுவும் இல்லை. ஸோ ஏடிஎம் ஏதாச்சும் பார்த்தா கொஞ்சம் கேஷ் விட்ரா பண்ணணும். அண்டு ஃபியூல் டாப் அப் பண்ணணும். ஓகே, மக்கள் பண்ணுற தப்பை பார்த்தீங்களா? பிளாஸ்டிக்கில் பொரிய போட்டிருக்காங்க. அனிமலுக்கு ஃபீட் பண்ணக்கூடாதுன்றது தான் வைல்ட் லைஃப் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டோட ரூலு. இப்போ அந்த பொரிய பிளாஸ்டிக்லேருந்து எடுக்க முடியாமல் அது என்ன பண்ணோம், பிளாஸ்டிக்கை சேர்த்து மெல்றோம். டைஜஷன் ஆகாமல் என்ன ஆகும், வயிற்றில் மாட்டுன்னு இறந்துடும் அந்த குரங்கு. மக்களுக்கு கொஞ்சம் கூட தெரிய மாட்டேங்குது இதெல்லாம். எப்படி பாரு, இப்போ சாப்பிட்றது பாருங்களேன். அந்த பொரிய சாப்பிட்றது ஒன்றும் இல்லை, அந்த பிளாஸ்டிக்கோடு இருக்குது. தேங்க் காட். ஊட்டிலேருந்து இறங்கிட்டு இருக்கோம். கல்லாறுன்ற லொக்கேஷனில் தாங்க இருக்கோம். கல்லாறு ஊட்டிலேருந்து இறங்கிட்டோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் மேட்டுப்பாளையம் ரீச் ஆகிடுவோம். இங்கேருந்து கொடைக்கானல்ன்ற பாருங்கள். இங்கேருந்து கோயம்புத்தூருக்கே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 45லேருந்து 40 கிலோமீட்டர் தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த அயன் பிரிட்ஜ். பட் ஆனால் அது க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ரோடு தான் யூஸ் பண்ணணும். ஆக்சுவலி இது ஓல்டு பிரிட்ஜ்னு நினைக்கிறேன். இது புதுசாக கட்டியிருக்காங்க. மரம் தாங்க எங்கே பார்த்தாலும். செம்மையா ரொம்ப ஃபாஸ்ட்டான ஓட்டலைங்க. ஹைவே போனதுக்கப்புறம் ஓட்டிக்கலான்னு விட்டேன். இப்போ வந்து இந்த லொக்கேஷன் என்ஜாய் பண்ணேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பார்க்க பாருங்கள். ஃபுல்லாக டைம்னா நைட்டில் வந்துருந்தோம் நாங்கள். இங்கே இவ்வளோ பாக்கு மரம் இருக்கிறதே பார்க்கல. இந்த ஜோனில் ஃபுல்லாகவே பாக்கு மரம் தாங்க ஃபுல்லாகவே இருக்குது.
ஆக்சுவலி இது ஊட்டியிலேருந்து மேட்டுப்பாளையம் கிட்ட வர ரூட்டு. தண்டர் வந்தாச்சுங்க. போகும்போது நம்ம நைட்டில் காமிச்சிருப்போம், இது பகலில். ஆக்சுவலி நான் வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் கூட, என்னோடய காலேஜ் மேட் கூட வந்திருக்கேன் பிளாக் தண்டருக்கு. ஃபுல்லாகவே இங்கே வெறும் வாட்டர் ரைடு தான், வேறு லெவலில் இருக்கும் நல்லா. இப்போ வீக் டேஸ்ன்றதால வந்து பார்க்கிங் வந்து பார்க் ஓப்பனில் இருக்குது. அண்ட் க்ரௌடு இல்லை, வீக் டேஸ்ன்றதால க்ரௌடு இல்லை. வீக்கெண்டில் நல்லா க்ரௌட் இருக்கும் இங்கே. செம்ம லொக்கேஷனுங்க. ஊட்டி வராமல் இருந்தால் மேட்டுப்பாளையத்தில் பிளாக் தண்டர் என்ஜாய் பண்ண மறக்காதீங்க, வேறு லெவலில் இருக்கும். அண்டு மேட்டுப்பாளையத்தில் வந்து கொஞ்சம் கேஷ் எடுத்துகிட்டு ஃபியூலும் டாப்அப் பண்ணிட்டேன். இங்கே வந்தோடனே வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சிங்க கீழே. அப்பா மேலே எவ்வளோ குளிர் இருக்கோ கீழே அந்த அளவுக்கு வெயில் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஒன்று மேலெல்லாம் காது அடைச்சிட்டு இருந்தேன், கீழே வாங்கினா டப்புன்னு ஃப்ரீ ஆச்சு. அண்ட் இப்போது குன்னூர், மேட்டுப்பாளையம், கோயம்புத்தூர் சிட்டி உள்ள போல் அவுட்டர்லேயே அப்படியே மேட்டுப்பாளையம் வழியாக வந்து அங்கேருந்து அன்னூர் ரூட் வழியாக வந்து இப்போது அவினாசியில் இருக்கும். வெயில் தாங்க முடியல, சுட்டெரியுதுங்க வெயில். இங்கேருந்து சேலம் நெக்ஸ்ட்டு பிரேக் வந்து சேலம் பிளான் பண்ணிக்கிறேன். கிட்டத்தட்ட 120 கிலோமீட்டர் வரும் இங்கேருந்து சேலம். ஒரே மார்க்கெட் பிளேஸை வண்டியை க்ரூஸ் பண்ண முடியல, டிராஃபிக் வேறு இருக்குங்க. ஹைவே பிடிச்சாச்சுங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த 40-30 ஓட்ட வேண்டிய வேலை இருக்காது. ஒரு 90, 100, 110 அது மாதிரி ரோடு காலியாக இருந்தால் 120 அது மாதிரி மெயின்டைன் பண்ணியே போகலாம், கொஞ்சம் சீக்கிரமாக ரீச் ஆகலாம். ஏன்னா இந்த ரோட்டில் அது கம்மியாக ஓட்டினாலும் நல்லா இருக்காது. சென்னை வந்து 452 கிலோமீட்டர்ஸு, சேலம் வந்து 111. ஸோ 111 முடியணும், அதாவது 111 கிலோமீட்டர் சேலம். 111 கிலோமீட்டருக்கு அப்புறம் ஒரு பிரேக் எடுக்கலாம். கால் வந்துகிட்டே இருக்கிறதால ரைடு கண்டினியூ பண்ணவே முடியல, அங்கங்கே நின்று பேச வேண்டியதாக இருக்குது. சேலம் இன்னும் ரீச் ஆகலைங்க. இங்கே ஒரே க்ளவுடியாக இருக்குது, மழை வருமானு தெரில. மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இதுக்கப்புறம் கோப்ரோ யூஸ் பண்ண முடியாது நம்ம. ஸோ கோப்ரோவை கழட்டி உள்ளே வைக்க வேண்டியது தான். திருப்பி மழை நின்னதுக்கப்புறமா கோப்ரோவில் கண்டினியூ பண்ணுறேன். மொபைல் ஃபோனை யூஸ் பண்ண முடியாது. வெல்கம் பேக் டு சென் வ்ளாக்ஸ். ஆக்சுவலாக சேலத்துக்கு 30 கிலோமீட்டர் இருக்கும்போது வந்து மழை ஓவராக வந்துச்சுன்னு சொல்லிட்டு கோப்ரோவை கழட்டி உள்ளே வச்சுட்டாங்க. சேலம் டோலை கிராஸ் பண்ணி வெளியே எடுக்கிறேன், லைட்டாக அப்படியே ரைட் ஹேண்ட் சைட்லேருந்து ஒரு குட்டியான சர்ன்னு ஏறி வந்துட்டான் உள்ள ரூட்டு உள்ள. மழை ஏன்னு கத்தினே பிரேக் அடிக்கிறேன், அப்படியே வந்துனே இருக்கிறான். நான் கண்ட்ரோல் பண்ணிட்டுட்டேன், எத்தனை சொல்லிட்டான். சொல்லி வந்து இது பெண்டாகி போச்சு, இதுவும் ஆடிச்சு கொஞ்சம். இப்போ ஒரு லாரிக்காரன்கிட்ட வாங்கி இதை ஸ்ட்ரைட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபாக் லைட்டு, கிராஷ் கார்டு வந்து லைட்டாக கிராக் ஆகி விட்ருக்கு. என்ன ஒரு கேர்லெஸ்ஸாக ஓட்டுறாங்க வண்டியை. அந்த டோல்லேருந்து தான் வென்ட்ரி பாஸ் போட்டு வெளியே வரான், வந்துட்டு அப்படியே சர்ன்னு ரைட் ஏறிட்டான். நான் டோல் விழுந்து அப்போ தான் பொறுமையாக வெளியே வரேன். நானா ஒரு 20-25 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் இருப்பேன். எத்தனை அப்படியே சைடில் அப்படியே அணைச்சிட்டான். அந்த அளவுக்கு அதுவும் மேஜர் டேமேஜ்லாம் எதுவும் இல்லை, வண்டிக்கு பிரச்சனை இல்லை. அப்புறமா வந்து இன்னும் இது மாதிரி டேமேஜ் ஆச்சுன்னு கேட்டதுக்கு சாரிண்ணா ஏதோ இதில் வந்துட்டேன், தப்பான வச்சுருக்கேன், பார்த்து போயான்னு சொல்லிவிட்டு அதுதான் வந்து கிளம்பி வந்துட்டேன். இப்போ தான் மழை விட்டு கொஞ்சம் க்ரௌடு கிளியராக இருக்குங்க. திருப்பி மூப்பு வைக்க மாட்டேங்கிறேன். அதுக்கப்புறம் அப்படியே அந்த வெயில் லாக் பண்ணலாம். திருப்பி மழை ஆரம்பிச்சிச்சுங்க. திருப்பி கோபுர ஊற்றிக்குள்ளே வைக்க வேண்டியது தான், வேறு இல்லை. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டில் இருக்காங்க. சரியான மழை. அதாவது மழை எப்படின்னா அடிக்க அது மாதிரி மழை இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா ஹெல்மெட்டில் இருக்கிற ஆன்டி ரெயின் லேயர் வந்து ஸோ அந்த பெரிய பெரிய மழை தூளியை வந்து ஈஸியாக தள்ளிடும். இந்த மழை எப்படி பெய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பனித்துளி மாதிரி
பெய்யுது ரொம்ப தின்னாக. ஸோ அது வந்து அந்த லேயர் மேலே உட்காந்துட்டோன்னே இறங்க மாட்டேங்குது. அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஓட்டுறதுக்கு. நல்லா அடிக்கிற மழை அந்த விட சர்னு இறங்கிடும். வா, இன்னும் 190 கிலோமீட்டர்ஸ் இருக்குது சென்னைக்கு. எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. அண்டு கோபுரம் சுத்தமாக மழையில் நனைஞ்சிடுச்சு. சரிங்க, ஒரு கடையில் நின்று ஒரு கவர் ஒன்று வாங்கி அந்த கவரை வச்சு பேக் பண்ணி அதுக்கப்புறமா அந்த லென்ஸ் மட்டும் ஓப்பன் பண்ணி ரெக்கார்ட் வர மாதிரி வச்சுருக்கேன். அண்டு 192 கிலோமீட்டர்ஸ் லொக்கேஷன் இருக்குங்க ரீச் ஆகிறதுக்கு. எவ்வளோ நேரம் ஆகும் தெரியவில்லை. அந்த வேலை ப்ளாக் பண்ணுறேன். ட்ரெயின் அதிகமாக இருந்தால் பண்ண முடியாது. ஆக்சுவலாக இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே 100-120 க்ரூஸ் பண்ணலாங்க ஈஸியாக. இல்லை அட்லீஸ்ட் 100 ஈஸியாக க்ரூஸ் பண்ணலாம். இந்த ரோட்டில் வண்டி 50, 40, 60 அந்த ஸ்பீடில் தான் அங்கே வண்டியை ஓட்ட முடியுது. ஓகே, இது ஒரு மாதிரி ரொம்ப பொடி மழையாக இருக்கிறதால இந்த லேயரில் அப்படியே ஒட்டிக்குது. வைசரில் ஆன்டி ஃபாகு ஆன்டி ரெயின் லேயர் ரெண்டுமே போட்டிருக்கு வைசருக்கு. அப்படி இருந்து கூட இந்த சின்ன துளி இருக்கிறதால வந்து கொஞ்சம் வெயிட் அதிகமாக தான் கீழே வந்துடும் இறங்கி. ரொம்ப பொடியாக இருக்கிறதால வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கிறதால அப்படியே லேயர் மேலே ஒட்டிக்குதுங்க. ஓட்டுறதால ஓவர் ஸ்பீட் போக முடியல. ஸ்லோவாக அப்படி சேஃபாக போய் வீட்டு சேரணுன்ற மாதிரி இருக்குது இப்போ மைண்ட் செட்டு. ரொம்ப ரிஸ்கியாக இருக்குது இந்த ரோடு. நான் இந்த ரோடு ரெகுலராக யூஸ் பண்ணுற ஆள் தான். ஸோ இருந்தாலும் வந்து இந்த மாதிரி டைமில் இது மாதிரி சுச்சுவேஷனில் வந்து ரொம்ப டஃப்பாக இருக்குது ஓட்டுறதுக்கு. அந்த லேயரில் எல்லாமே டாட்ஸ் ஒட்டிக்கிறதால ஆப்போசிட்டில் வண்டி வந்து லைட் வெல்ஸ் அடிக்கும்போது சுத்தமாக பிளர் ஆகிடுதுங்க. ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஆப்போசிட்டில் வெறும் ஒரு மாதிரி எல்லோவாக தெரியுது. எல்லாமே அந்த என்ன கலர் லைட் அடிக்கிறாங்களோ அந்த கலர் ரிஃப்ளெக்ஷன் அப்படியே சுத்தமாக மறைச்சிடுது. எதுவும் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது இயற்கைக்கு முன்னாடி. என்ன பண்ணுறது? சரி, வைசரே போடாமல் அப்படியே வண்டி ஓட்டான்னு பார்த்தாலும் அந்த மழை துளி வந்து அப்படியே கண்ணில் அடிக்குது சார்னு. ஸோ எப்படி தான் பண்ணாலும் சரிங்களேன், அது இயற்கை அதோட வேலையை காமிக்குது. நம்ம ஸ்லோவாக தான் போயாகணுன்ற மாதிரி. ஸோ ஸ்லோவாகவே சேஃபாக போகலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. மேக்ஸிமம் நான் ஒரு 1 hour லேட் ஆகுமா பரவாயில்ல, ஆனால் ஆகிட்டு போட்டோம், பொறுமையாகவே போவோம். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வந்து இன்னும் ஒரு 125 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். ரொம்ப ஹாரபிள்னு சொல்கிறோமா, ரொம்ப ஹாரபிள்னு சொல்கிறதா, இல்லை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் சொல்கிறதா, ரொம்ப எப்படி சொல்கிறது சொல்ல, அது மட்டும் இல்லை ரொம்ப டஃப்பாக இருக்குது இந்த ரைடு வந்து. இன்னும் அரௌண்ட் 130 or 125 சரியாக கூட தெரியுங்க இந்த மழையில். ஆக்சுவலாக இந்த ஊரில் எப்போ பார்த்தாலும் ஒரு 120, 100 க்ரூஸ் பண்ணுற வண்டி ஒரு ஆள் இப்போது 60, 50, ஒரு சில இடத்துல மட்டும்தான் 70 போக முடிஞ்சுது. அந்தளவுக்கு ஒரு டஃப்பாக இருக்குது. சுத்தமாக எல்லாமே பிளாக் ஆகிருக்குங்க, வண்டியை ஓட்ட முடியல. ரொம்ப திருப்பி நான் பிளாக்கில் வரேன். கோபுரம் சுத்தம் கண்டம். கவர் போட்டு பார்த்துக்கிட்டு எதுவுமே வேலைக்கு ஆகல. சுத்தமாக கண்டம் ஆகிடுச்சு. 8 உள்ள வச்சுருக்கேன். சரி, மொபைலில் சார்ஜ் இருக்குது, அதுவும் மொபைலில் இருக்க மெமரி எல்லாமே ஃபுல்லாக இடத்துல இருக்கிற அன்னெசரியாக இருக்கிற ஆப் எல்லாமே டெலிட் பண்ணிட்டு திருப்பி ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கிற ஆப்பு கூட எல்லாமே டெலிட் பண்ணிட்டு தான் ரெக்கார்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ அட மழை கிட்டத்தட்ட சேலம்லேருந்து இது வரைக்குமே மழை தாங்க, எங்கேயுமே நிற்கல மழை. திருப்பி லைனில் வரேன். சரி, திருப்பி வீடியோவில் வரேன். அண்ட் இப்போது செங்கல்பட்டு டோல், அதாவது பரனூர் டோல் வந்து ரீச் ஆகிட்டோம். எவ்வளோ கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 60 கிலோமீட்டர் 700 வாங்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த ரெயின் பிரச்சனை இல்லைன்னா வந்து ஆக்சுவலாக நான் வந்து 8 o'clock ரீச் ஆகிட்டேன் வீட்டுக்கு. 8 o'clock ரீச் ஆகிட்டேன் வீட்டுக்கு. அது ரெயின் வந்த வேலை வந்து எல்லாமே சொதப்பிச்சு வண்டி ஓட்ட முடியல. ஸோ இதுக்கப்புறம் ரீச் ஆனதுக்கப்புறமா வ்ளாக் பண்ணுறேன். செம்மடையாக இருக்குங்க. லாஸ்ட் இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூரப்பேட்டை டோலுங்க. இங்கேருந்து என் வீட்டுக்கு வந்து 12 கிலோமீட்டர். ஆனால் இந்த ரைடு வந்து என்னோடய லைஃப்பில் மறக்கவே முடியாது. ஏன்னா கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் ரைடில் வந்து நான்லாம் இதுமாதிரி பண்ணதான் கிடையாது. இதுக்கப்புறம் இது மாதிரி நடக்குமான்னு தெரியும். 400 கிலோமீட்டருங்க. சேலத்துக்கு முன்னாடி வந்து ஆரம்பிச்சோம்.
இப்போ வரைக்கும் விடலை. இப்போ வரைக்கும் ரெயின் கேரோட தான் சுற்றி போகிறோம். அதே எக்ஸ்பீரியன்ஸு ஃபாரஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி இதுன்னு சரி பயங்கரமாக கூட்டம் வருது. ஒரு 12 கிலோமீட்டர் வந்து போகிறதுக்கு விஷயம் ஆகுது. அண்டு வீட்டுக்கு ரீச் ஆகிட்டு அங்கே வந்து வ்ளாகை கம்ப்ளீட் பண்ணுறேன். காய்ஸ் வந்து ரீச் ஆகியாச்சு வீட்டுக்கு வந்துட்டு. டைம் பார்த்தீங்கன்னா 12:30. ஆக்சுவலாக 9:15 ரீச் ஆகிருந்தோம். அது கூகுள் டைம், கூகுள் மேப் டைம். அதுலேருந்து ஒரு 1/2 hour 45 minutes முன்னாடியே வந்துடும். எப்பவுமே இந்த மழையால் 400 கிலோமீட்டர் நான்-ஸ்டாப் ரெயின்ங்க. இது மாதிரி இதுக்கு லைஃப்பில் பண்ணவே இல்லை. செம்ம டயர்டாக மீதி எல்லாமே அப்புறம் பேசலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் செல் வ்ளாக்ஸ்.